அமிர்தம் 24/7 யூடியூப் சேனல் அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையில் ஆங்கிலத்தில் ஒளி உச்சரிப்பு குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் ஆங்கிலத்துறை உதவி பேராசிரியர் பிரசாத். வணக்கம். வணக்கம் சார். ஆங்கில மொழியில் ஒளி உச்சரிப்பு குறித்து எடுத்து சொல்லுங்கள். ஆங்கில மொழி என்பது எவ்வளவு இன்றியமையாத ஒன்றோ அதே போன்றுதான் ஆங்கிலத்திலே மொழி என்பது மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். இந்த ஒலியினை நாம் சிறப்பாக பயன்படுத்தினால் மொழி சிறப்பாக தானாகவே அமைந்துவிடும் என்பது ஐதீகம். பொதுவாக 44 சவுண்ட்ஸ் இன் இங்கிலீஷ் என்று குறிப்பிடுவதுண்டு. இதனை நாம் 44 ஃபனீம்ஸ் என்றும் குறிப்பிடுகிறோம். அதே போன்று சவுண்ட் ப்ரொடியூசர்ஸ் எவ்ரிதிங் இன் இங்கிலீஷ் என்று குறிப்பிடுவதுண்டு. இந்த 44 ஒலிகளை, அதாவது 44 சவுண்ட்ஸை நாம் 3 வகையாக பிரிக்கின்றோம். அது என்னவென்றால் 24 கான்சனன்ட் சவுண்ட்ஸ் என்றும் 12 வவல் சவுண்ட்ஸ் என்றும் 8 டிப்தாங்ஸ் என்றும் பிரிப்பதுண்டு. இதில் இந்த 8 டிப்தாங் சவுண்ட்ஸை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அதில் ஒரு வகையான சவுண்ட், அதாவது ஒரு வகையான ஒலி தான் வ என்ற ஒலி. இந்த ஒலியினை, இந்த சவுண்டை நாம் ஆங்கில சொற்றொடர்களிலேயும் ஆங்கில வார்த்தையிலேயும் நாம் எவ்வாறு பயன்படுத்துவோம் என்றால், உதாரணத்திற்கு ஃபோர் ஷுவர் டுவர், ஃபோர் ஷுவர் டுவர் என்று பயன்படுத்த வேண்டும். இவ்வாறு இந்த வ என்ற உச்சரிப்பினை நாம் ஆங்கிலத்திலே பயன்படுத்தி சரியாக முறையாக உச்சரித்தோம் என்றால் நாம் மற்றவர்களுடன் மிக இனிமையாகவும் எளிமையாகவும் தங்குதடையின்றியும் நாம் ஆங்கிலத்தில் உரையாடலாம். ஆங்கிலத்தில் உச்சரிப்பு குறித்து அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம், புரிந்து கொண்டோம். இதே போல நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள அமிர்தம் 24/7 யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஒரு பதிவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஆங்கிலத்தில் ஒளி உச்சரிப்பு குறித்து எடுத்துரைத்த ஆங்கிலத்துறை உதவி பேராசிரியர் பிரசாத்துடன் விஜயகுமார்.